ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டிப்ஸ் லவனியா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆரோக்கியமான ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். ப்ரோக்கோலியை வச்சு ப்ரோக்கோலி ஆம்லேட் சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோக்கோலி க்ளீன் பண்ணுறதுக்காக தண்ணி காய வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நான் ஒரு ப்ரோக்கோலியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ண ப்ரோக்கோலியை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இது ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ப்ரோக்கோலியை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். ப்ரோக்கோலி எடுத்து நம்ம பொடிசாக கட் பண்ணிடலாம். அப்போ தான் ஆம்லேட் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லா ப்ரோக்கோலியையும் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து முட்டையை உடச்சிடலாம். நான் 2 பவுல் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு பவுலில் வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். அதே மாதிரி மஞ்சக்கருவையும் தனியாக எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு முட்டையும் உடைச்சிட்டு இதுலேயும் வெள்ளைக்கருவை தனியாக, மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளைக்கருவில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரோக்கோலியை சேர்த்துடலாம். ப்ரோக்கோலி எல்லாத்தையுமே வெள்ளைக்கருவில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இல்லாட்டினா 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எது இருக்கோ சேர்த்துக்கோங்க. ஒன்று கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் அந்த முட்டை, மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிறபடி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ப்ரோக்கோலி எடுத்து கடாயில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஆம்லேட் எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். அதை இந்த மாதிரி நடுவில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சுற்றி 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இது மேலே கொஞ்சோண்டு மிளகுத்தூளை தூவி விட்டு வேக விட்டுருங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு வேக விட்டுறாங்க. இது நல்லா வேகட்டும். 2 பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா சூப்பரான ப்ரோக்கோலி ஆம்லேட் ரொம்ப அழகாக டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இன்னொரு ப்ரோக்கோலி ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதே மாதிரி ப்ரோக்கோலியை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா மஞ்சக்கருவை நடுவில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சுற்றி 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மேலே கொஞ்சோண்டு மிளகுத்தூளை தூவி விட்டிங்கன்னா நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக விட்டிங்கன்னா நம்மளோட ப்ரோக்கோலி ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் சேரும். நன்றி, வணக்கம்.